ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து எதை டிஸ்கஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் வந்து எல்லாம் சொல்லுவாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தும்மாதடா உன் கண் வந்து பெருகிட்டு வந்து வெளியில் விழுந்துடும், இல்லைன்னா தும்மாதான் இதே வந்து நின்று நீ செத்து போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. சில பேர் ஊர்லலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேவா, அது வந்து இனிமேல் வந்து யாரும் நம்ப வேணாம். ஏன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே போய் அது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்காச்சும் நடக்குமான்னு பார்த்தா யாருக்குமே நடக்காது. அடிக்கடி நடக்குமான்னு பார்த்தா நடக்காது, என்றைக்குமே நடக்காது. ஓகேவா, தும்னோம்னா கண் வந்து பிரிக்கிட்டு வெளியில் வந்து விழுவாது. நம்மளோட ஹார்ட்டு லங்ஸை எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகி நம்ம செத்துவும் போயிட மாட்டோம். ஓகேவா, ஸோ வந்து நீ டாப்பிக்கில் வந்து அதை பற்றி சொல்ல போகிறேன். ஏன் வந்துட்டு அது வந்து நடக்காது அப்படின்னு சொல்கிறலாம். ஸோ வந்து ஏன் வந்து ஃபஸ்ட்டு தும்மல் வருதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா, ஏன் தும்மல் வருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்ம வந்து சுவாசிக்கிறோம். ஓகேவா, நுரையீரல் வந்து சுவாசிக்கிறோம்ல, உள்ளே போகும்போது என்ன நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக போகணும். நீங்களே யோசிச்சு பாருங்க, குப்பையில் உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும், சீக்கிரம் வந்து ஃபில் ஆயிரும், அடப்பு ஆயிரும், அதுக்கப்புறம் வந்து நம்ம சுவாசிக்க முடியாது. ஸோ வந்து அது வந்து உள்ளே போகும்போது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏதாச்சும் குப்பையில் வந்து ஏதாச்சும் இந்த சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் உள்ளே போகும்போது சின்ன சளி காசெல்லாம் வருது இல்லை. ஸோ வந்து அது வந்து உள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மூக்கு வழியாக இல்லை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன முடிய மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும், சில பேத்துக்குலாம் வந்து அந்த முடி வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கும். ஸோ அந்த முடியில் வந்து அப்படியே வந்து இன்னும் அந்த முடிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஃபைனாக ரொம்ப நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்குலாம் இருக்கும். ஓகேவா, ஸோ வந்து அதில் வந்து நிறைய ஒரு 2-3 கெமிக்கல்ஸில் இருக்குது. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டஸ்ட்டு இல்லை வந்து வைரஸ் ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் வெளியிலேருந்து அந்த உடம்புக்கு ஏற்றுக்காத ஏதாச்சும் உள்ள வந்துச்சுன்னா உடனே வந்துட்டு அந்த கெமிக்கல் வந்து ரிலீஸ் ஆயிடும். ஸோ அந்த கெமிக்கல் வந்து நம்ம ரிலீஸ் நம்மளுக்கு வந்து தெரியாது. ஓகேவா, ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குன்னா கொஞ்சம் அமௌண்ட் தான் வரும். ஓகேவா, ஸோ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நர்வ் செல்ஸ், அதாவது இந்த நரம்புகள்லாம் இருக்கும்ல, நரம்பு வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா, ஸோ அந்த நரம்புகள்லாம் வந்துட்டு என்ன இருக்கும்னு வந்து இதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் நரம்புலாம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நரம்பு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரெயினுக்கு வந்து சிக்னல் கொடுத்துரும். என்னடா நம்ம உடம்புல வந்து எவனோ வந்து ஒருத்தன் வந்துட்டான், அவனை வந்து வெளியேற்றி அவனை சொல்லிட்டு அது சண்டை போடுறதுக்காக தான் வந்துட்டு என்ன பண்ணணும்னா ஒரு தும்மல், அதாவது அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு தும்மி அதை வந்து வெளியில் பண்ணுறது. ஓகேவா, நீ யோசிச்சு பாருங்கள், அது வித்தின் வந்து ஒரு செகண்டுக்குள்ளேயே நடந்துடும். ஓகேவா, எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து அந்த நரம்பு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நரம்பு வந்து எல்லா இதையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணாது. அதாவது எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாய், தலைக்கு பின்னாடி கண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது, அதுக்கப்புறம் உள்ளார இருக்கிற பார்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த இதயம், அதுக்கப்புறம் நுரைய எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அதனால தான் நீங்கள் தும்ப பாரு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் நெஞ்சு வந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்கும். தென் வந்து 1 செகண்ட் வந்து அப்படியே இதே நின்ன மாதிரி இருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் தும்முற மாதிரி இருந்தாலுமே வந்து உங்களால் வந்து கண்ணை திறந்துச்சு தும்மவே முடியாது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா, இது ஏன் வந்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவானது. ஓகேவா, ஸோ வந்து அது வந்து பொசிஷன் வந்து மூவ் ஆகிடக்கூடாது, அதாவது இருக்கிற இடத்த விட்டு நகர்ந்துக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேத்துக்குலாம் வந்து கண் வந்து நகர்ந்துருக்கும். ஒரு ஒரு அவங்க பார்ப்பாங்க, ஒரு கண் பார்த்தீங்கன்னா அங்கே பார்க்குற மாதிரி இருக்கும், பக்கம் வந்து நம்மளே தான் பார்க்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி கண் வந்து நகர்ந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இந்த இதயம் வந்துட்டு அப்போதைக்கு மட்டும் டெம்பரரியாக வந்து அந்த இதயம் வந்து துடிச்சிட்டு இருக்கும், அப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக துடிக்கும். ஓகேவா, அப்படியே சுத்தமாலாம் நின்றுறது. ஓகேவா, ஸோ இந்த நரம்புகள் வந்து எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகிருக்கனால என்ன பண்ணுன்னா, அது எல்லாத்தையும் வந்து பிரெயினுக்கு அனுப்பினோன்னா பிரெயின் மூளை இருந்துட்டு உடனே சொல்லிடுது, நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணு, நம்ம வந்து இந்த வந்து வெளியில் அனுப்புன்னு சொன்னோன்னா எல்லாமே சேர்ந்துட்டு வெளியில் வந்து தும்மி வெளியில் அனுப்பிடுறோம். ஓகேவா, ஸோ இந்த தும்முற டைம் வந்துட்டு எவ்வளோ இது ஸ்பீடில் வந்து நம்ம வந்து தும்புறோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காற்று எவ்வளோ இதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 மைல் ட்ராவல் பண்ணிடலாம். அதாவது 1 மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிடலாம். அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு தான் வந்து வருது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 1 மணி நேரத்தில் வந்து 60 கிலோமீட்டர் போகணும்னா ஒரு காரால் போக முடியும், காரில் தான் போக முடியும். ஓகேவா, ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு நம்ம வெளியில் வர காற்று வந்து அவ்வளோ ஸ்பீடாக வருது. ஓகேவா, ஸோ இந்த மாதிரி வந்து இல்லாமலே வந்து சில பேர்த்துக்குலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் ரெகுலராக தும்மல் வந்துட்டுருக்கும், இல்லை வந்து மத்தியானம் பார்த்தா ரெகுலராக தும்மல் வரும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பார்த்தீங்கன்னா கன்னியாக வரும். இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் ஒர்க்கு பண்ணாங்கன்னா தும்மல் வரும், இல்லை வந்துட்டு ஓடினாங்கன்னா தும்மல் வரும். ஏதாவது சும்மா வந்துட்டு எதுவுமே இந்த மாதிரிலாம் குப்பையெல்லாம் உள்ள போயிருக்காது, பட் வந்து தும்மல் வரும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு தப்பாக வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடுது. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை பார்த்தோன்னா உடனே தும்மல் வரும். ஆமாம், சில பேர் வந்து இருக்குது. ஓகேவா, அவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் கண்ணு தானே பார்க்குது. ஸோ வந்து கண்ணுக்கு வந்து உடனே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொன்னால், நீ பார்க்காத, ரொம்ப வந்து வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வந்து நம்ம மூடும்ல. ஸோ அந்த மூடுற டைம் அந்த கண்ணோட நரம்பு வந்து இந்த நரம்போட டச் ஆகி அது வந்து என்ன சொல்லிடுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரியாமல் வந்துட்டு நீ மூடுறதுக்கு பதிலாக வந்துட்டு கண்ணையும் மூடிக்கும், பட் வந்து அந்த தும்மல் அதே டைம் வந்துடும். அதே மாதிரி வந்து இந்த திடீர்னு பார்த்திங்கன்னா காலையில் டைம் வரும். அதாவது காலையில் டைம் வந்து கொஞ்சம் குளிராக இருக்கும், மத்தியானம் போக தானே வெயில் அதிகமாக இருக்குது.
ஸோ அந்த டெம்பரேச்சர், அதாவது அந்த இது கொஞ்சம் அதிகமாகவும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சரி நம்ம வந்து கொஞ்சம் உடம்புல வந்து ஸ்வெட் ஆகுது அந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்த மாதிரி வந்து நம்ம நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நரம்பு வந்து இந்த நரம்பை தெரியாமலே ஆக்டிவேட் பண்ணி விட்டுறதுனால தான் வந்துட்டு நம்ம வந்து ரெகுலராக வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் வந்து தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து தும்மல் வரதில் ஏதாச்சும் தப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதிலலாம் எதுவும் தப்பு இல்லை. சில பேர் வந்து தும்மக்கூடாதுன்னு சொல்லிட்டு பப்ளிக்காக நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க, அப்படியே சொல்லிட்டு அடைக்கல வச்சுருவாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து தும்மியெல்லாம் அதாவது கேர்ஃபுல்லாக வந்து கர்ச்சீப் வச்சுக்கணும், மற்றவங்க மேலே தும்மிடக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த தும்மல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நம்ம பாடியை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் மார்னிங் வந்து எந்திரிச்சு குளிச்சா எவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும், அதே மாதிரி வந்து ஒரு டைம் வந்து நல்லா தும்மிருந்தீங்கன்னா நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் வந்து சின்ன டாபிக் தான், பட் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, தும்முனோம்னு வச்சுக்கோங்க கண் வந்து வெளியில் வந்து விழுந்துடும், இதே வந்து நின்றும், நீங்கள் செத்து போயிருவீங்க அப்படி சொன்னோம். அதில் எல்லாமே போய் நீ இனிமேல் நம்ப வேண்டாம். ஸோ நம்ம நாளைக்கு வந்து வேறு ஏதாச்சும் டாப்பிக்கோட பார்க்கலாம். இதில் ஏதாச்சும் தவறான்னு நினச்சிங்கன்னா, இல்லை வந்து ஏதாவது தப்பாக நான் சொல்லியிருந்தேன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ see you tomorrow. Fine. Thank you. Bye.